ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை பெட்டகம். இன்றைக்கி நம்ம அரைக்காமல் ஊற வைக்காமல் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் முள்ளங்கி, 1 கப் பொட்டுக்கடலை, காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, இவ்வளோ தான் வேணும். 2 நிமிஷத்தில் இந்த வடை ரெடி ஆகிடும். பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப பவுடராக இல்லாமல் ரொம்ப கொரன்னு இல்லாமல் நார்மலாக அரைச்சிக்கோங்க. முள்ளங்கியை இந்த மாதிரி சீவிக்கோங்க. இந்த வடை முள்ளங்கியில் தான் பண்ணணுங்கிறது கிடையாது. முட்டைக்கோஸில் பண்ணலாம், சவுச்சவில் பண்ணலாம், நீர் காய்கறிகள் எதில் வேணாலும் பண்ணலாம், கேரட்லேயும் பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கோங்க. இதில் வெங்காயம் கூட நம்ம போட தேவையில்லை. வேணும்னா நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாவை அரைச்சிட்டு போட்டுக்கோங்க. 1 கப் மாவு அரைச்சோம் இல்லையா, பொட்டுக்கடலை மாவு, அது 1 கப் முள்ளங்கிக்கு, அதாவது துருவின முள்ளங்கிக்கு 1 கப் மாவு. ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தான் நம்ம பிசைய போகிறோம். ஜீரகம், உப்பு போட்டுட்டு லேசாக கையால் தெளித்து தண்ணியை தெளித்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். ஏன்னா முள்ளங்கியில் ஏற்கனவே தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால் பார்த்து தான் தண்ணி ஊற்றணும். அப்படி ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு, அதிகமாக தண்ணி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு வடை. பீட்ரூட்டில் செய்யலாம், கேரட்டில் செய்யலாம், எதில் வேணாலும் செய்யலாம். திடீர்னு வீட்டில் யாராவது வந்துட்டாங்கன்னா இதை செஞ்சு கொடுத்துருங்க. மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த வடை. நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நார்மலாக வடை செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம். உடனேவும் வெந்துடும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, வடையை போட்டு எடுத்துடலாம். 2 பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் இது. நம்ம ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ரொம்ப சாஃப்டான கிறிஸ்பியான வடை ரெடி ஆகிடும். ஒரு சில டைமில் நம்ம மறந்துடுவோம் இல்லையா, ஊற வைக்கிறதுக்கு மறந்துடுவோம் வடை செய்யணும் அப்படின்னா, அந்த டைம்லலாம் இந்த மாதிரி நம்ம வடை செஞ்சிடலாம். நல்லா 2 பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. உடனே ரெடி ஆகிடும் இந்த வடை. உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். நல்லா கிறிஸ்பியாகிடுச்சு, கோல்டன் ப்ரௌனாக, மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. எடுத்துடலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா வெந்திருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மலாக உளுந்து வடை பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வேறு ஒரு ரெசிபியோடு வரேன். பாய் பாய்.